ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா போர்வெல் வண்டிக்கு வர இந்த டூல்ஸ் பாக்ஸ் அண்டு பேட்ரி ஃபியூல் டேங்கு. டூல்ஸ் பாக்ஸ் மொத்தம் 3 வருது. பேட்ரி ஒன்று, ஃபியூல் டேங்க் ஒன்று. இது வந்து இந்த அடாப்டர், இந்த ட்ரில்லில் இந்த எண்டில் இருக்கிறது கழட்டுறதுக்காக இதை வச்சு ஒரு ஃபிக்சர் மாரி இதை வச்சு கழட்டுறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதனுடைய மாடல் இது. இப்போ இந்த டூல்ஸ் பாக்ஸ், ஃபியூல் டேங்களுக்கு எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடிக்க போகிறோம்.